எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஸ்மால் லெட்டர் ஈயை வச்சு எப்படி ஒரு ஹெலிகாப்டர் வரைகிறது அப்படின்னு. ஃபஸ்ட்டு ஸ்மால் லெட்டர் ஈ வரைஞ்சிக்கோங்க. ஈ வரைஞ்சாச்சு. ஈயிலிருந்து மேலே ஒரு கோடு எப்படி போடுங்க, பெருசாக போட்டு அப்புறம் கொஞ்சம் சின்னதாக வர மாதிரி போடுங்க. அதேமாதிரி இந்த கோடு இது மாதிரி பெருசாக வர மாதிரி போட்டு அப்புறம் இப்படி சின்னதாக போகிற மாதிரி வரைங்க. வரைஞ்சிட்டு இந்த கோடு இப்படியே மேலே போகிற மாதிரி வரைங்க. அப்புறம் இந்த கோடும் மேலே போகிற மாதிரி வரைங்க. அப்புறம் இப்படி வரைஞ்சி இதுக்கு நேராக கீழே போடுங்க. அதே மாதிரி இதையும் கீழே போடுங்க. இதில் 8 நீட்டி விட்ட மேனிக்க இப்படி வரைங்க. இது ஹெலிகாப்டருக்கு பின்னாடி இருக்கிற அந்த வால் பகுதியில் இருக்கிற ஃபேன் மாதிரி இருக்கிறது. அதுக்கடுத்து ஹெலிகாப்டருக்கு கீழே ஒரு ஸ்டாண்டு இருக்கும். அந்த ஸ்டாண்டு வரையணும். அதை வரைங்க. ஹெலிகாப்டர் நிற்கிறது இதை பேஸ் பண்ணி தான் நிற்கும். அதுக்கடுத்து இதே மாதிரி இன்னொன்று இருக்கும், அதனால் இன்னொன்று அப்படி வரைஞ்சிருங்க. இப்படி வரைஞ்சிருங்க. இதை தேவைன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஹெலிகாப்டருக்கு ரெக்கை வரையணும் மேலே. அதுக்கு இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்படி ஒரு மேலே ஒரு முட்டை போடுங்க. முட்டை போட்டுட்டு இப்படி ஒரு கோடு வரைங்க. இப்படி ஒரு கோடு வரைங்க. இப்படி ஒரு கோடு வரைங்க. அது இப்படி கோணலாக வரைங்க. இப்படி சேர்த்து விடுங்க. இதே இப்படி கோணலாக வரைங்க. இப்படி சேர்த்து விடுங்க. இதே இப்படி கோணலாக வரைங்க. இப்படி சேர்த்து விடுங்க. சேர்த்து விட்டுட்டு ஏதாவது ஒரு சைடு மட்டும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இதுக்கு டிசைன் பண்ணணுன்னா இந்த மாதிரி கோடு போடுங்க. இந்த மாதிரி கோடு போட்டு டிசைன் பண்ணோம்னா அப்படி ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா இந்த ஃபேனை ஷேர் பண்ணோம்னா ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஹெலிகாப்டர் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.